இன்னைக்கு வந்து நம்ம அத்வைத ஆச்சாரிய பத்தி பார்க்கலாம். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரிய பத்தி பார்க்கலாம். ஸோ இதை வந்து நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நாம ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதாமயம் ததாந்தி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச ஏ கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தேவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியம் வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துபைவ ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம பிக்சர்ல பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஸ்லைட்ல ஒருத்தர் உட்காந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கார் சாலிகிராமத்துல. அவர் தான் வந்து ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியார். ஓகேங்களா. ஸோ இந்த அத்வைத ஆச்சாரியார் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, சாலிகிராம சிலைக்கு வந்து கங்கை தண்ணி வச்சு துளசி இலையை வச்சு வழிபடுறாரு. எதுக்கு வழிபடுறாருன்னு பாத்தீங்கன்னா, கலியுகம் வந்து ரொம்ப கொடுமையா இருக்குது, பகவான் நீங்க வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாரு, கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றாரு. அதுதான் அந்த மேல இருக்கிற பிக்சர்ல பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு ஒரு பக்தர் ரூபத்துல வராரு. இவருடைய வேண்டுதலுக்கு இணங்க தான் அவர் வராரு. ஸோ இவர் தான் வந்து ரொம்ப மூத்தவர். ஓகேங்களா. ஸோ இந்த கௌர லீலையில இவர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்றாரு. ஓகே. ஸோ இவரை பத்தி போலாம். அதுக்கு அடுத்தது வந்து இது நம்மளோட டெம்பிளோட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள். விக்கிரகம் இவங்க தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த பிக்சரில் பார்க்குறது வந்து பஞ்ச தத்வா. ஓகே. அந்த பஞ்ச தத்வாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ நடுவில் எல்லோ ட்ரெஸ் போட்டுருக்கிறவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு, சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே வந்தார். ஓகேங்களா. கோல்டன் கலர்ல இருக்கிறாரு. ஓகே. ஸோ சைத்தன்ய மகாபிரபு. அவருக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நித்யானந்த பிரபு. ஓகேங்களா. நித்யானந்தத்துக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து அத்வைத ஆச்சாரியார். ஓகே. ஸோ சைத்தன்ய மகாபிரபுக்கு லெஃப்ட்ல இருக்கிறது வந்து கதாதர் பண்டித். ஓகே. அதுக்கு அவருக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து ஸ்ரீவாஸ். ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சைத்தன்ய பிரபு வந்து கிருஷ்ணர், நித்யானந்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பலராமர். ஓகேங்களா. அத்வைதர் ஆச்சாரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சதாசிவன் மகாவிஷ்ணு ரெண்டு பேருடைய கலவையா வந்தார்.
ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து கதாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமதி ராதாராணி. ஓகேங்களா? அவர் ஸ்ரீவாஸ் சொல்றோம் இல்லைங்களா? ஸ்ரீவாஸ் தாக்கூர் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாரதர் முனி. ஓகே. இதுதான் அந்த 5 பேர். அதனால தான் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபோ நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாஸ் ஆதி கௌர பக்த விருந்தான்னு சொல்லிட்டு பஞ்சதத்துவ மந்திரம் சொல்றது. ஸோ இந்த அத்வைத ஆச்சாரியரை பத்தி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்றாருங்க, நம்ம காலையில ஒரு சாங் பாடுவோம் டெம்பிள்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா, "தொயா கரோ சீதாபதே அத்வைத கோசாயி, தவா கிருபா பலே பாய் சைத்தன்ய நிதாயன்னு" சொல்லிட்டு. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்க, தயா கரோ யார்கிட்ட வந்து தய கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிரான்ஸ்லேஷனு, "மை டியர் அத்வைத பிரபு, த ஹஸ்பண்ட் ஆஃப் சீதா, யூ ஆர் சோ கைண்ட். ப்ளீஸ் பி மர்சிஃபுல் டு மீ. இஃப் யூ ஆர் கைண்ட் டு மீ, நேச்சுரலி லார்ட் சைத்தன்யா அண்ட் நித்யானந்தா வில் ஆல்சோ பி கைண்ட் டு மீன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. "தொயாகரோ சீதாபதே, தயவு செய்து எங்க மேல கருணை பண்ணுங்கன்னு" அப்படின்னு கேட்குறாங்க. யார்கிட்ட? அத்வைத ஆச்சாரியா வந்து இங்க வந்து எப்படி கூப்பிடுறாங்கன்னா, சீதாபதி. ஓகேன்னா அவங்களோட மனைவி பேர் வந்து சீதை. அதனால வந்து இவரை வந்து பதின்னா ஹஸ்பண்ட் இல்லையா? ஸோ சீதா தேவியுடைய கணவரே, நீங்க தயவு செய்து எங்களுக்கு வந்து கருணை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அத்வைத ஆச்சாரியார் கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்க வந்து கருணையா இருந்தீங்கன்னா, எங்களுக்கு யாரோட கருணையும் ஆசையும் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய பிரபுவுடைய ஆசையும் கிடைக்கும். அது இல்லாம நித்யானந்தருடைய கருணையும் எங்களுக்கு கிடைக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோ அளவுக்கு கருணையானவர். அப்புறம் அவ்வளோ அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பர்சன் வந்து நம்மளுடைய அத்வைத ஆச்சாரர். எப்படி தோன்றாரு? எங்க தோன்றாருன்றத நம்ம பார்க்கலாம் பின்வரும் ஸ்லைட்ல. ஸோ இப்ப நம்ம சொன்ன மாரி இஸ் த கம்பைன்ட் இன்கார்னேஷன் ஆஃப் மகாவிஷ்ணு அண்ட் சதாசிவா. ஸோ இவங்களுக்கு வந்து 2 மனைவி இருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க பேர் வந்து அ சீதா தேவி. இன்னொருத்தவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீதா அண்ட் ஸ்ரீ 2 பேர். 2 வைஃப் அவங்களுக்கு. சீதா அண்ட் ஸ்ரீ. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, யோக மாயாவுடைய எக்ஸ்பான்ஷன், மேனிஃபெஸ்டேஷன் தான் அவங்க. ஸோ இவர் எங்க பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நவகிராமா என்ற ஒரு வில்லேஜ்ல வந்து பிறக்கிறார். நவகிராமா என்ற வில்லேஜ்ல அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிலெட் அங்க வந்து பிறக்கிறாரு. அவர் வந்து பிராமண குடும்பத்துல பிறக்கிறாரு. அவங்க அப்பாருடைய பெயர் பார்த்தீங்கன்னா, குபேர பண்டித். அவங்க அம்மா பேர் வந்து நபதேவின்னு சொல்லிட்டு. இவர் என்னைக்கு பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மகா மாசத்துல வந்து பிறக்கிறார். மகா மாசத்துல வந்து அ பிறக்கிறாரு. 1433ல பிறக்கிறாரு. ஆம் வேக்சிங்ன்னா தேய்பிறை தானே மாதாஜி? வேக்சிங்ன்னா வளர்பிறையா? ஹரே கிருஷ்ணா. 7வது நாள் பிறக்கிறாரு. வேக்சிங்ன்னா வளர்பிறை தானே மாதாஜி? அப்படிதான் நினைக்கிறேன் மாதாஜி, எனக்கு தெரியல. ம். வளர்பிறை. வளர்பிறை 7வது நாள்ல பிறக்கிறார். வளர்பிறை தான். வேனிங்னா தான் தேய்பிறை. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இது நம்ம பார்த்தோம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா, நபகிராம வில்லேஜ்ல வந்து பிறக்கிறாரு. அப்புறம் அங்கருந்து எங்க மூவ் ஆறாங்கன்னா, சாந்திபுரத்துக்கு போறாங்க. சாந்திபுரத்துல வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கங்கை நதிக்கரை இருக்கு. இல்லையா? ஸோ அங்க தான் இவர் உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுவார். ஓகே. ஸோ when Sri Advaita Acharya made his appearance in this world, Srila Madhavendra Puri, Sri Ishvara Puri, Sachimata, Sri Jagannath Mishra also made their advent. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு டீமா வராங்க. ஒரு லீலை பண்றதுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. எப்படி நம்ம ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஒரு டிராமா பண்ணணும்னா ஒரு டீமா ஒர்க் பண்ணுவோம் இல்லைங்களா? அது மாதிரி இந்த லீலை பண்றதுக்கோசம் கடவுளை என்ன பண்றாரு, இவங்களெல்லாம் முன்னாடி அமுச்சு வச்சிடுறாரு. யாரையும் அத்வைத ஆச்சாரியரும் சரி, அப்புறம் அவரோட குருக்கள் மாதவேந்திர புரி, ஸ்ரீ ஈஸ்வரபுரி, அப்புறம் அவங்க அப்பா அம்மா சச்சி மாதா அவங்க அம்மா, அப்புறம் ஜெகநாத் மிஸ்ரா இவங்கெல்லாம் வந்து முன்னாடியே அமுச்சு விட்டுறாங்க. அத்வைதாச்சாரியோடைய குரு பெயர் பார்த்தீங்கன்னா மாதவேந்திர புரி. ஓகேங்களா? ஸோ மாதவேந்திர புரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம குரு பரம்பரையில வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவருக்கு யாருக்கெல்லாம் குருவா இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அத்வைத ஆச்சாரியார் குருவா இருக்காரு, நித்யானந்தருக்கு குருவா இருக்காரு. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அத்வைத ஆச்சாரியார் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ எ ஆ பிறந்தாரு இல்லையா? பிறக்கும்போதே வந்து அவர் வந்து எப்படி பிறந்தாருன்னு பார்க்கலாம். அவருடைய அப்பா பெயர் அப்பாவுக்கு வந்து ஒரு கனவு வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆம்
அதாவது 2 பேர் வராங்க. கனவுல 2 பேர் வராங்க. 2 பேர் வந்து நம்ம போயிட்டு கிருஷ்ணர வந்து கிருஷ்ண இயக்கத்த வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போயிட்டு நெறைய சேஞ்சஸ் எடுத்துட்டு வரணும். மக்களுக்கு வந்து கிருஷ்ண விழிப்புணர்வு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்களுடைய இருதயத்துல போயிட்டு நுழையிறாரு. ஓகேவா? ஸோ அப்ப நுழைஞ்ச உடனே, ஆ அவர் அப்பா அது ரொம்ப சந்தோஷமா எழுறாரு வெளிய. ஓகேவா? ஸோ அவர் வந்து ரொம்ப வயசானவர். அந்த குபேர மிஸ்ரான்னு சொல்றேன் இல்லைங்களா? அவர் அப்பாவுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. 73 வயசு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனவு வர்றதுக்கு முன்ன நாள் வந்து அவர வந்து ஒருத்தர் வந்து திட்டுவாரு. கடவுள பத்தி அவதூறு பேசுவாங்க. அப்பல்லாம் வந்து என்ன ஒரு இது இருந்துச்சு, வழக்கம் இருந்துச்சுன்னா, கடவுள பத்தியோ, இல்ல ஒரு பக்தர பத்தி யாராவது நிந்தனை பண்ணாங்கன்னா, ஒண்ணு அவங்க எதிர்த்து வாதிடணும். இன்கேஸ் அவங்களால எதையுமே செய்ய முடியலன்னா, தன்ன உயிர வந்து விட்டுடணும்னு சொல்லிட்டு ஒரு இது. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, தற்கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாரு. ஸோ அப்ப வந்து சொல்வாங்க, ஒருத்தர் வந்து சொல்வார், "நீ அதெல்லாம் வந்து தற்கொலைலாம் பண்ணிக்காத. உனக்கு வந்து நீ ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு. கடவுளே வந்து உன்கிட்ட வந்து ஆ ஒரு மகான் வந்து பிறக்க போறாரு. அத பத்தி நீ கவலைப்படாதன்னு" அப்படின்னு சொல்வார். ஸோ அப்ப என்ன பண்ணுவாரு, அந்த குபேர மிஷ்னா, சரி நான் இனிமேல் வந்து ஆ தற்கொலை பண்ற எண்ணத்த நான் விட்டுடணும்னு சொல்லிட்டு போறாரு. ஓகே. ஸோ போயிட்டாரு. அன்னைக்கு நைட்டு அவருக்கு வந்து ஒரு அழகான கனவு. அந்த கனவுல தான் வந்து 2 பேர் வராங்க. 2 பேர் வந்து இந்த கலியுகத்த வந்து நம்ம வந்து ஆ ஆ கலியோட தாக்கத்த வந்து நம்ப கம்மி பண்ணலாம். நம்ம தர்மத்த வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ திடீர்னு எழுறாங்க. அந்த கனவு வந்துச்சுல்ல 2 பேர் அவரு இருதயத்துக்குள்ள போறாங்க. அவரு எழுறாரு. அவங்க ஒய்ஃப் நான் அவங்களும் வந்து எழுறாங்க. ஓகேங்களா? அதாவது நபாதேவி. அவங்களும் வந்து பக்கத்துல படுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் எழுறாங்க. பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் ஒரே கனவு வந்துச்சு. 2 பேருக்கும் ஒரே கனவு வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்க 2 பேருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து மெசேஜ். இவங்க வந்து பிரெக்னன்ட்டா இருக்காங்க. நபாதேவின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்றாரு, 10 மாசம் கழிச்சு இந்த குழந்தை வந்து பிறக்குது. 7ஆவது நாள் சப்தமியில வந்து மகா மாசத்துல வந்து பிறக்குது. இந்த குழந்தை பிறக்குது. ஸோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அத்வைதாச்சாரியார் அப்பா வந்து அ குபேர பண்டித். நவதீப்ல இருக்காரு. அவங்க அம்மா வந்து ஸ்ரீவாப்பூர் அந்த இடத்துக்கு போறாங்க. அம்மா வீட்ல தானே யூசுவலா எப்பவுமே டெலிவரி நடக்கும். அந்த இடத்துக்கு போறாங்க. அது வந்து நவகிராமம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் இங்க மேலேயே பார்த்தோம். நவகிராம் என்ற இடத்துல வந்து பிறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த குபேர மிஸ்ராவுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அரசருக்கு வந்து மினிஸ்டர் வேலைய பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா, திவ்ய சிங்கான் அப்படின்னு சொல்லிட்டு பவர்ஃபுல் கிங் ஆஃப் தட் ஏரியா கால் திவ்ய சிங்கா கிட்ட வந்து இவர் வந்து ஆ வேலை செஞ்சுட்டு வர்றார் மினிஸ்டரா. அப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, வீட்ட வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிறாங்க. எங்கருந்து நவகிராம இடத்துல வந்து ஆ நவதீப்புக்கு வந்து ஷிஃப்ட் பண்றாங்க. நவதீப்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால வந்து இவரு வேலைய வந்து ரிசைன் பண்ணிர்றாரு. வேலைய ரிசைன் பண்ணிறாரு. பட் அந்த அரசருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இவர் வந்து ஒரு நல்லவரு, நியாயமானவர், நல்லா வேலை செய்றாரு. இவர விடுறதுல வந்து அவருக்கு விருப்பம் இல்ல. அப்புறம் மறுபடியும் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவதீப்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜெகநாத் மிஸ்ரா, சச்சிமாதா அவங்கலாம் இருக்காங்க. அவங்களோட அசோசியேஷன் இவங்களுக்கு கிடைக்குது. 2 பேரும் பார்த்தீங்கன்னா, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் மாரி ரொம்ப அந்யோன்யமா இருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அரசர் வந்து கேட்குறாரு, "நீங்க தயவு செய்து வந்து என்னோட ஜாப்ல வந்து மினிஸ்டர் அரசவைக்கு வாங்கன்னு" அப்படின்னு கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு அவரு ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு மறுபடியும் வேலைக்கு போறாரு. வேலைக்கு போறாரு. ஆ அப்போ வந்து குழந்தைக்கு வந்து 6 மாசம் ஆகும்போது, அ நம்ப ரைஸ் கிவிங் செரிமனி பண்ணுவோம் இல்லைங்களா மாதாஜி? அன்னப்பிரசன்ன செரிமனி வந்து பண்றாங்க. ஓகேவா? அப்ப பண்ணும்போதே வந்துட்டு அந்த காலத்துல வந்து பெயரு பேர் வ பேர் வைக்கிறதும் நடக்கும். இல்லையா? ஸோ அந்த குழந்தை வந்து எந்த சாப்பாடு சாப்பிட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்த தான் சாப்பிட்டுச்சு. ஓகே. அவருக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கமலாக்ஷான் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஏன் கமலாக்ஷான்னு பெயர் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கமலன்ற தாமரை பூ. இந்த அவருடைய அக்ஷான்னா கண்கள். அவருடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தாமரை பூ மாரி அழகா இருந்துச்சாம். கடவுளுடைய கண்கள் எவ்ளோ அழகா இருக்குமோ, அது மாரி இருந்துச்சாம். அதனால கமலாக்ஷான்னு ஒரு பெயர் வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கடவுள்கிட்ட இருந்து அவர் வேறுபாட இல்லாதவர். கடவுளுக்கும் அவருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்ல. அதனால அவருக்கு வந்து அத்வைதான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. 2வது பேர். அத்வைதா. அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய இது ஜாதகம் பார்க்கும்போது அவர் எல்லா விதமான மங்களத்த எடுத்துட்டு வரக்கூடியவரா இருக்கிறாரு. அதனால அவருக்கு வந்து மங்கள
மங்கள்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ 3 பேர், கமலாக்ஷா, அத்வைதா, மங்கள்னு சொல்லிட்டு இது மாதிரி 3 பேர் அவங்களுக்கு வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் இன்னொரு பேர் இப்பதான் நம்ம பார்த்தோம், சீதாபத்தின்னு அப்படின்னு சொல்லிட்டு சீதாநாதானும் சொல்லிட்டு இன்னொரு பேரை வைக்கிறாங்க. சீதாநாதா, ஸ்ரீநாதா, சீதாநாதான், சீதாநாதா. ஓகே. ஸோ ஸோ அவருக்கு இது வந்து 6 மாசத்துல பெயர் சுட்டு விழா, அன்னப்பிரசன்ன விழா நடக்குது. 3 வருஷத்துல இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. 3 வருஷத்துக்கு வந்து when he was about 3 years old before admission school, ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அப்ப அனுப்பும்போது அவங்க அம்மாவுக்கு ஒரு கனவு வருது. இவர் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு கனவு வருது. அதாவது அந்த கனவுல என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அத்வைதாச்சாரியர் வந்து அவர் மடியில உட்காந்துக்கிறார். அம்மா மடியில உட்காந்துக்கிறாரு. அம்மா பாரும்மா, நான் இப்ப வந்து எல்லாவுடைய புனித தலங்களையும் ஒரே இடத்துல எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு வந்து அவங்க அம்மா ஆச்சரியமா பார்க்குறாங்க. என்ன ஒரு அழகான கனவு வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அத்வைதா வந்து கேட்குறாங்க, என்னம்மா உனக்கு கனவு வந்துச்சு? அந்த கனவு சொல்லுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த அம்மா ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா வந்து ஒண்ணும் இல்லன்னு அப்படின்னு சொல்றாங்க. மறக்குறாங்க சொல்றதுக்கு. அப்புறம் வந்து இவர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் வந்து சொல்றார், நான் வந்து ஒரு கனவு பார்த்தேன் அத்வைதா, நீ வந்து எல்லா புனித நதியிலும் வந்து எடுத்துட்டு வர்ற எடுத்துட்டு வர அதுல வந்து என்ன குளிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி எல்லா புனித நதிகளும் அந்த இடத்துல வந்து ஆகாவனம் பண்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்த வந்து சிங்கஷ்டான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பௌன தீர்த்தா. பௌனா மீன்ஸ் ஃப்ரம், தீர்த்தா மீன்ஸ் பிளேஸ் ஆஃப் பிலிகிரிமேஜ். ஓகேங்களா? திஸ் இஸ் அ பிளேஸ். அவங்க அம்மாக்கு கொடுத்த வாக்கை வந்து அவங்க வந்து நிறைவேத்துறாங்க அந்த இடத்துல. அந்த இடம் இன்னும் இருக்கு. பௌன தீர்த்தா, எல்லா நதிகளும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆகிருக்கிற இடம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து ஸ்கூலுக்கு போறார். ஓகேவா? ஸ்கூலுக்கு 5 வயசு இருக்கும்போது ஸ்கூலுக்கு போறாரு. ரொம்ப பிரில்லியண்டா இருக்காரு. நல்லா படிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தான் படிப்பாரு. எல்லாத்தையும் கட கட கடன்னு படிச்சு முடிச்சிடுவாரு. ஓகேவா? சின்ன வயசுல அவ்வளவு அளவுக்கு டேலண்டடா இருக்காரு. அவருக்கும் அந்த அரசருடைய மகனுக்கும் வந்து அந்த இளவரசனுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுது. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும்போது இளவரசர்கள்லாம் என்ன, அரச குடும்பத்துல இருக்கவங்கலாம் சத்திரியர்கள் அல்லவா? அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, துர்கா தேவியை வந்து வழிபடுவாங்க இல்லையா? ஸோ செல்வத்துக்கும் பாதுகாப்புக்கும் வந்து துர்கா தேவியை வந்து வழிபடுவாங்க. இவர் போய் வழிபடுறாரு அவங்க அந்த இளவரசன். இவன் அந்த இளவரசன் கூப்பிடுறாரு, அத்வைதா வா நீயும் வந்து வழிபடு. நான்லாம் வழிபட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். வந்து அப்புறம் வந்து நான் கிருஷ்ணரை தான் வழிபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நீ ஆஹ் ஆஹ் கடவுளை வந்து வழிபட்ட உனக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஓகே. நீ ஏன் வந்து தேவிக்கு வந்து துர்கா தேவிக்கு வந்து நமஸ்காரம் பண்ண மாட்டேன்டா, விழுந்து வந்து நமஸ்காரம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து இவருக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு ஆ கிண்டல் பண்றார். "நீ பாரு இவன, கிருஷ்ணர வழிபடுறான். தேவிய வந்து கும்பிட மாட்டேனான்னு" சொல்லிட்டு, அப்ப வந்து கிண்டலா அவன என்ன பண்ணுவாங்கன்னா, "கிருஷ்ண போலா, கிருஷ்ண போலான்னு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது மாரி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி இது மாரி பண்ணிட்டு இருந்தாரா, ஒரு நாள் அத்வைத ஆச்சாரியருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. சிங்கம் மாரி கர்ஜிக்கிறார். ஓகேங்களா? அந்த கர்ஜன சத்தத்த கேட்ட உடனே அந்த இளவரசன் இருக்கான் இல்லையா? அவன் வந்து மயக்கம் போட்டு கீழ விழுந்துடுறான் அந்த பையன். கீழ விழுந்துடுறான். இந்த விஷயம் வந்து அவங்க அப்பாக்கு தெரிவிக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அத்வைத ஆச்சாரியர் தேடுறாங்க. அவன காலையிலேருந்து அந்த வீட்ல காணோம் ஊர்ல. பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்து பொந்தத்துக்குள்ள இருக்கான். ஒரு கேவ் மாதிரி இருக்கு. அந்த கேவுக்குள்ள உட்காந்துட்டு சாண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ, அப்புறம் வந்து அந்த அதுலேருந்து கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வர்றாங்க. அப்புறம் சொல்றாங்க, "நீ அவன வந்து இது மாரி மயக்கமா இருக்கான். ஏதாவது பண்ணுன்னு." நான்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் வந்து தப்பு பண்ணிட்டான். நாமாபத்து கிருஷ்ணர வந்து அபராதம் பண்றான். நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அரசர் வந்து ரொம்ப ப்ளீஸ் பண்றாரு. "ஏதாவது பண்ணுப்பான்னு" அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து சொல்றாரு, "நீ சரணாமிர்தம் கடவுளுக்கு சரணாமிர்தம் குடுப்போம் இல்லைங்களா? நம்ம கோயிலெல்லாம் போனா துளசி தண்ணி குடுக்குற மாரி சரணாமிர்தம் இருக்கும். அத குடுங்கன்னு" அப்படின்னு சொன்னாரு. அத குடுத்த உடனே அவன் வந்து அந்த மயக்கத்துல இருந்து வெளிய வரான். ஓகேங்களா? இது ஒரு இன்சிடென்ட்ஸ். ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து சில சமயத்துல வந்து அத்வைத ஆச்சார் என்ன பண்ணுவாரு, ஒரு 7 வயசு இருக்கும்போது, ஒரு மரத்துக்கு பொந்துல போயிட்டு உட்கார்ந்துட்டு தவம் பண்ண ஆரம்பிக்கிறார். ஓகேவா?
அப்ப தேடி தேடி இவர் காணாம போயிடுறாரு. அப்புறம் அவரை தூக்கிட்டு வந்து நேரா கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அவர் மேல வந்து எப்படி எழுப்புறாங்கன்னு பாத்தீங்கன்னா சங்கு ஊதுறாங்க. எதுவுமே பண்ண முடியல. அத்வைத ஆச்சாரியார் சரணாமிர்தம் கொடுக்க சொன்ன பிறகுதான் அவன் வந்து தெளிவாரான்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாம் வந்து கிருஷ்ணருடைய முக்கியத்தை வந்து அங்க காமிக்கிறார் அவரு. ஓகேங்களா. அப்புறம் இன்னொரு இன்சிடென்ட்ஸ் நடக்குது. அத்வைத ஆச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட். அதனால பசங்க எல்லாருக்கும் அவரை பார்த்தோன்னா பொறாமையா இருக்கும். இவன் எவ்வளவு அளவுக்கு நல்லா படிக்கிறான், எவ்வளவு அளவுக்கு திறமையா இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கோசம் என்ன பண்ணுவாங்க, வேணுமத்துக்கு போயிட்டு அரசர்கிட்ட வந்து போட்டு கொடுப்பாங்க. இது மாதிரி மங்கள் வந்து ஹரே கிருஷ்ணா, மங்கள் வந்து ஆஹ் நமஸ்காரம் பண்ண மாட்டேன்றான் துர்கா தேவிக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுப்பாங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சரி, அவ கூப்பிடுறார் அத்வைதா வந்து அவனுக்கு சொல்லி கொடுக்கணும். நீ வந்து எல்லா விக்கிரகங்களுக்கும் ஆராதனை பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் எடுத்து சொல்றாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, பாரு, வாழ்க்கையின் குறிக்கோள் வந்து எல்லா இதர தேவர்களை வந்து வழிபடணும்னு இல்ல, கிருஷ்ணரை தான் வழிபடணும். அவருக்கு தான் வந்து நம்ம நமஸ்காரம் சொல்லணும். நம்ம இது யாருக்கும் வந்து சொல்ல மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொல்லிட்டு அவன் கிளம்புறார். கிருஷ்ண அரசருக்கு புரிஞ்சிச்சு எனக்கு என்ன சொன்னாலும் இது தலையில ஏற மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு முண்டை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அரசர் வந்து காளி பூஜை, காளிக்கு வந்து பெரிய பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமா ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த கோயில்ல வந்து பூஜை யாகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து அத்வைதா வராரு, எல்லாம் சுத்தி பார்த்துட்டு திரும்பி போறார். போன அரசர் கூப்பிட்டு நமஸ்காரம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு, பண்ண மாட்டேன்றார். அப்புறம் அதே இடத்துக்கு அவர் அப்பாவும் வராரு, குபேர பண்டித்தும் வராரு. இது மாதிரின்னு அவருக்கு விஷயம் தெரியுது. அத்வைதா பெரியவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, அப்பா நான் சொல்றேன் நீ வந்து நமஸ்காரம் பண்ணுப்பான் அப்படின்னு சொல்றாரு. நான் பண்றேன் நீங்க சொல்றீங்கன்னு, நான் பண்ண இங்க வந்து மங்களகரமான விஷயம், அமங்கலம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ அவர் என்ன பண்றாருன்னு விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. அந்த துர்கா தேவியோட சிலை வந்து பாத்தீங்கன்னா சுக்கு நூறா வெடிஞ்சிருது. அப்போ வந்து அவர் சொல்றாரு, ஓகே, கிருஷ்ணரை தான் எல்லாரும் வழிபடணும்னு சொல்லிட்டு, இது அமங்கலமான இடம், அப்பா வாப்பா நம்ம போலாம் வேற ஊருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூட்டிட்டு அவர் போறார். ஓகே. சோ அப்ப அரசருக்கு புரியுது. அதுக்கு பிறகு அந்த கோயில எல்லாம் இடிச்சிட்டு அப்ப வந்து இவர் வந்து முதன்மையா அந்த இடத்துல வந்து ராதா கிருஷ்ண வழிபாட்டை வந்து ஆரம்பிக்கிறார். ஸோ அரசர் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. கிருஷ்ணர் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், முழு முதற் கடவுள் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து கோயில் கட்டி அவரும் வந்து ஆராதனை பண்றார். ஓகேங்களா. ஸோ இவர் தான் வந்து அடித்தளம் பண்றார் இந்த ராதாகிருஷ்ண விக்கிரக வழிபாட்டுக்கு. இது வந்து துவாபர யுகம் முடிஞ்சு கலியுக ஸ்டார்டிங்ல இதெல்லாம் நடக்குது. ஓகேங்களா. ஸோ அப்பா வந்து அரசர் வந்து தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றார். ஓகேவா. ஸோ ஸோ அங்கிருந்து இவர் கிளம்பி வந்துடுறாங்க. ஓகே. சாந்திப்பூர்ல வந்து வாழ்றாங்க. ஓகே. சாந்திப்பூர்ல வராங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தன் பையன் படிக்கிறதுக்கோசம் ஒருத்தர் குரு கையில அனுப்புறாங்க. அந்த குரு பெயர் பாத்தீங்கன்னா சாயுக்கிய பட்டாச்சாரியா. ஓகே. அவர் வந்து சிறந்த பண்டிதர், பெரிய ப்ரொஃபசர் வேற, கிரேட் ஸ்காலர் அண்ட் ப்ரொஃபசர். ஸோ அவர் வந்து எல்லாம் நல்லா படிப்பார். 2 வருஷத்துல எல்லாத்தையும் முடிச்சிடறாரு, எல்லா படிப்பையும் முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு வரணும், வீட்டுக்கு வர நாள் வந்துடுச்சு. அப்ப வந்து அவருக்கு வந்து சோகமாறாரு, குரு வந்து ரொம்ப சோகமாறாரு. அப்ப வந்து குரு வந்து அத்வைதா கிட்ட கேக்குறாரு, நீ எனக்கு வந்து குரு தட்சிணை கொடுன்னு அப்படின்னு கேக்குறாரு. உங்களுக்கு என்னது குரு தட்சிணை கொடுக்குறதுன்னு கேக்குறாரு. எனக்கு கிருஷ்ண பிரேமை கொடுன்னு அப்படின்னு கேக்குறாரு. ஸோ அப்புறம் வந்து அவர் ஆலிங்கனம் பண்ணிக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த அந்த அன்பு பக்தி பரவச நிலை வந்து அவருக்குள்ள வருது. கிருஷ்ண உணர்வு டிரான்ஸ்டன்டல் எஸ்டசி அவர் ஃபீல் பண்றார். ஓகே. அப்ப இருந்து அவர் வந்து கிருஷ்ண பக்தரா ஆயிடுறாங்க. இவர் டச் பண்ணார் இல்லையா, சோ அதனால அவர் கிருஷ்ண பக்தரா ஆயிடுறாங்க. ஓகேவா. சோ அதுக்கு அடுத்தது வந்து என்ன ஆகுதுன்னா சில ஸ்காலர்ஸ் எல்லாம் வருவாங்க. ஓகே. சில ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வாதம் பண்ணுவாங்க. சோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் காஷ்மீர் பண்டித் வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து தோத்து போனாருக்கு, சிறந்த பண்டிதர். அது மாதிரி இவர்கிட்ட ஒருத்தர் வராரு, சந்தர்ன்னு சொல்லிட்டு. சந்தர் வருவாரு. இவர் வந்து வாதம் பண்ணுவாரு. அவரால் வெற்றி அடைய முடியாது, தோத்து போயிடுவாரு. சின்ஸ்
இவருக்கெல்லாம் வந்து கான்டாக்ட் வந்ததுனால அவருக்கும் வந்து கிருஷ்ண பிரேமையை அவர் கொடுத்து அமிச்சார். ஸோ இது மாதிரி நிறைய வந்து கிருஷ்ண பிரேமையை கொடுத்தாரு. ஓகேங்களா. அப்புறம் வந்து பிலிகிரிமேஜ் எல்லாம் போவார் அத்வைதாச்சாரியர். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புனித யாத்திரை எல்லாம் போனார். ஓகே. ஸோ புனித யாத்திரை கயா அப்போ வந்து புனித யாத்திரைக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அப்பா வந்து இறந்துடுறார். ஓகே. என் அவர் வந்து வயசாகி இறந்துடுறாரு. ரொம்ப வயசாயிடுறாரு. 89 வயசுல வந்து அவர் தந்தை வந்து இறந்துடுறாரு. அப்போ அத்வைதாக்கு வந்து 15 வயசாகுது. 15 வயசுல அவங்க அப்பாவுக்கு வந்து 89 வயசாகுது. ஸோ பிண்ட பிரதானம் பண்றதுக்கோசம் கயாக்கு போறாரு. அங்க பிண்டம் எல்லாம் கொடுத்துட்டு தர்ப்பணம் எல்லாம் பண்ணிட்டு அங்கிருந்து அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிருந்தாவனத்துக்கு போறாரு. அப்போ வந்து பிருந்தாவனத்துல வந்து யமுனா நதிக்கரை கிட்ட வந்து கோபிநாத்தை வந்து வழிபடுறாரு. அங்க இருந்து பூரிக்கு போறாரு. பூரியில இருந்து துவாரகா அப்படி எல்லாம் போயிட்டே வர்றாரு. அப்போ ஒரு முறை வந்து பிருந்தாவனத்துல இருக்கும்போது அவருக்கு ஒரு கனவு வருது. நான் வந்து மதன மோகன், என்னை வந்து என்னுடைய விக்கிரகம் வந்து ஆம், காடுல வச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. கோயிலோடைய கோபுரத்தை எல்லாத்தையும் வந்து அடிச்சு மீன்ஸ் நாசம் பண்ணிட்டு அங்க இருக்க விக்கிரகத்தை எல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. பொன் பொருள் காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால அந்த பூஜாரி என்ன பண்ணுவாரு, இந்த மதன மோகன விக்கிரகத்தை எடுத்துட்டு பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கோயில்ல இருந்து மூலஸ்தானத்துல இருந்து எடுத்துட்டு வந்து ஒரு மரப்பொந்துல வச்சிடுறாரு. ஓகேங்களா. மரப்பொந்துல வச்சிடறாரு. முஸ்லிம்ஸ் வந்தாங்கன்னா மூலஸ்தானத்துல விக்கிரகம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பண்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பயத்தால அவர் மறந்து போயிடுறாரு. ஓகேவா. அப்புறம் அத்வைத ஆச்சாரியா கிட்ட வந்து அந்த கனவுல சொல்றாங்க, நான் இது மாதிரி இந்த புதருக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னை எடுத்து வழிபடணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அத்வைத ஆச்சாரியார் அந்த இடத்துக்கு போறாரு. அந்த விக்கிரகத்தை எடுத்து வழிபாடு செய்யறாரு. ஓகே. வழிபாடு செஞ்சுட்டு இவர் வந்து புனித யாத்திரை பண்ணணும். அப்புறம் வந்து கிருஷ்ண உணர்வு எல்லா இடத்துலயும் பரப்பணும் இல்லையா, மும்மரமா பரப்பிட்டு இருக்காரு எல்லா இடத்துலயும் போயிட்டு. ஸோ அதனால என்ன பண்றாரு, இவரை வந்து பாத்துக்கிறதுக்கோசம் ஒருத்தர் பிராமணனை வந்து நியமிக்கிறார். பிராமணனை நியமிக்கிறாரு. பிராமணனை நியமிச்சுட்டு இவர் போயிடுறாரு. ஓகேவா. ஸோ மறுபடியும் என்ன பண்றாங்க, சவுத் இந்தியன்ல இருந்து முஸ்லிம்ஸ் வந்து அட்டாக் பண்றாங்க. ஸோ அட்டாக் பண்றாங்க. இந்த பிராமணர்கள் எல்லாம் பயந்து போயிடுறாங்க. பயந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் அந்த பிராமணன் போறாரு. கோயில்ல ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஏன்னா உள்ள வந்து விக்கிரகம் இல்லைன்னு சொல்லிட்டு அதே முஸ்லிம் போயிடுறாங்க. இந்த பிராமணன் வந்து ஓன்னு அலறாரு. என்னடா போச்சு, என்னடா ஆச்சு, நான் அபச்சாரம் பண்ணிட்டனோ, விக்கிரகத்தை காப்பாத்தி இருக்கணுமோ, நான் ஒண்ணுமே பண்ணாம போயிட்டேனேன்னு சொல்லிட்டு இவர் அழறாரு. அதே சமயம் பாத்தீங்கன்னா அத்வைத ஆச்சாரியார் வராரு அந்த இடத்துக்கு. இவரு பார்த்தா கேள்வி இது மாதிரி கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப சோகம். அப்புறம் அவரும் அழ ஆரம்பிக்கிறாரு. 2 பேரும் அழறாங்க. அந்த பிராமணன் அழறாரு, அத்வைத ஆச்சாரியார் அழறாரு. அப்ப வந்து கிருஷ்ணர் அங்க வந்து அப்பியர் ஆகுறாரு. ஏன் 2 பேர் அழறீங்க, நான் எங்க போறேன், அங்க போங்க, அந்த கார்டன்ல மலருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிருக்கிறேன், போயிட்டு எடுத்துட்டு வந்து பிரதிஷ்டாபனம் பண்ணுங்கன்னு அப்படி. அப்ப வந்து சின்ன பையனை வந்து அப்பியர் ஆகிறார். கோபால் மாதிரி இருக்கார். அதனால அந்த பெயரும் கூடாது, மதன மோகன கோபாலான்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி ஒரு வழிபாடு நடக்குது. ஸோ அங்கிருந்து மறுபடியும் என்ன பண்றாரு, விருந்தாவனத்துல இருந்து நவதீப்புக்கு போயிட்டு எல்லா இடத்துலயும் எவ்வளவு அளவுக்கு மும்முரமா கிருஷ்ண பிரச்சாரம் பண்ண முடியுமோ அது மாதிரி கிருஷ்ண பிரச்சாரத்தை பண்றாரு. ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் வர்றார். நமக்கு எல்லாம் தெரியும், ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பிறப்பால் ஒரு முசல்மான் இல்லையா. அவர் கிருஷ்ண லீலையில வந்து பிரம்மாவா இருந்தார். பிரம்ம விமோக லீலை பண்ணார் இல்லையா. அவர் தான் வந்து இங்க வந்து ஹரிதாஸ் தாக்கூர். கௌர லீலையில வந்து ஹரிதாஸ் தாக்கூரா இருக்கிறாரு. இவர் ஒரு முஸ்லீம் இல்லையா. இவர் வீட்டுக்கு வந்த உடனே அங்க இருக்கிற ஸ்மார்த்த பிராமின்ஸ் எல்லாம் வந்து, நீ எப்படி ஒரு முஸ்லீமை வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்க, நீ ஃபர்ஸ்ட் வெளியே அனுப்புற அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் முடியாது, நான் அவர் இங்கதான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வந்து திதி நடக்கும் ஒரு அப்பாக்கு. சோ முதல் இது வந்து கொடுப்பாங்க இல்லையா மாதாஜி, இந்த பின்ன இதெல்லாம் வந்து அதுக்கு வந்து அவருக்கு கொடுப்பாரு. அப்ப வந்து எல்லாரும் வந்து அதை அப்போஸ் பண்ணுவாங்க. நீ எப்படி அவருக்கு பிராமணர்கள் ஆகிய எங்களுக்கெல்லாம் கொடுக்காம ஒரு முசல்மானுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் என்ன சொல்வாரு, யாராவது வந்து அக்னியை வந்து உண்டு பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து அந்த பிராமணர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன சொல்வார் அத்வைத ஆச்சாரியாரு, நீங்க அத்வைத ஆச்சாரியாருக்கு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட சொல்லுவார், நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் இந்த வில்லேஜ்ல இருக்கக்கூடிய நெருப்பெல்லாம் எடுத்துடுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து அவர் எடுக்க மாட்டார்.
இல்ல நான் பண்ணல. என்னால இந்த இடத்துல பிரச்சனை வேணாம். நான் வேணும்னா ஒரு மரத்துக்கு கீழ போய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. அதெல்லாம் முடியாது. நீங்க எங்க வீட்ல தான் இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. ஸோ அப்ப வந்து இவரு என்ன பண்ணுவாருன்னா, ஒத்துக்குப்பார். எல்லா அந்த வில்லேஜ்ல இருக்கிற நெருப்பெல்லாம் எடுத்துட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா, யார் வீட்லயும் போயிட்டு அடுப்பு பத்த வைக்கவே முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிராமணர்கள் தானே யக்னம் பண்றாங்க. யக்னம் பண்ணி அவங்க வீட்ல நெருப்பு எடுத்துட்டு வரணும்னா கூட அதுவும் முடியல. அதுல ஃபெயில் ஆயிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஊர்ல தானே பிரச்சனை. வேற ஊர்ல இருந்து நெருப்பு எடுத்துட்டு வரலாம்ல நம்ம வீட்டுக்குன்னு. வேற ஊர்ல இருந்து நெருப்பு எடுத்துட்டு வருவாங்க. எப்ப அடுப்பண்டி போறாங்களோ, அப்ப அந்த நெருப்பு ஆஃப் ஆயிடும். அப்போ வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ம பிராமணர்ஸ். ஓ! நான் பண்ணது வந்து தப்புன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. ஸோ நீங்க இவ்ளோலாம் பேசுறீங்க இல்லையா? உங்களால வந்து பண்ண முடியலல்ல. அப்புறம் வந்து ஆ ஹரிதாஸ் தாக்கூர் வந்து அந்த நெருப்ப வந்து மூட்டி வைப்பார். ஒரு கட்டைய குடுப்பார். ஓகேங்களா? அந்த கட்டைய வச்சு ஒரு மந்திரம் சொல்லி அந்த கட்ட தானா வந்து தீ எரியும். பட் நமக்கெல்லாம் என்ன வேணும்? மேட்ச் பாக்ஸ் வேணும், கெரோசின் வேணும் இல்லையா? அவர் எதுவுமே இல்லாம தன்னோட மந்திரத்தால வந்து ஆ தீ மூட்டி விடுவார். அந்த குடுத்த மரக்கட்டைக்கு. ஸோ இது ஒரு இது. ஆ ஸோ அவருடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா ஆன பிறகு அவருக்கு வந்து கல்யாணம் பண்றாங்க. சீதாதேவி அப்புறம் வந்து 2 பேருக்கு வந்து கல்யாணம் பண்றாங்க. அவங்க சாந்திபுரத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சாந்திப்பூர்ல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இவர பிரச்சாரம் பண்றத பார்த்து, பார்த்து நெறைய பேருக்கு வந்து கிருஷ்ண பக்தி வந்து வந்துருச்சு. ஸோ இவரு என்ன பண்றாரு, எல்லாருக்கும் இந்த கிருஷ்ண பக்திய வந்து குடுக்குறாரு. கிருஷ்ண பக்திய வந்து குடுக்குறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இவரு எல்லா வேதங்கள எல்லாம் படிச்சதுனால, அவருக்கு வந்து என்ன பட்டம் குடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆச்சார்யான்ற பட்டத்த குடுக்குறாங்க. ஸோ அதனால தான் பிறகு தான் அத்வைத ஆச்சார்யான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ எல்லா வேதங்கள்லாம் படிச்சு ஸ்காலர் ஆயிடுறார். நேம்டு சாந்த ஆச்சார்யா இன் புல்வட்டி வில்லேஜ் நியர் சாந்திபுரா. அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு பட்டம் குடுக்குறாங்க ஆச்சார்யான்னு சொல்லிட்டு. ஸோ ஸோ இவரு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலயும் போயிட்டு என்னெல்லாம் ப்ரீச் பண்றாங்க, பகவத்கீதை ப்ரீச் பண்றாரு, பாகவதம் ப்ரீச் பண்றாரு. எல்லா பக்தர்களுக்கும் வந்து கிருஷ்ண கதை சொல்றாரு. எப்படி கிருஷ்ணர வந்து வழிபடணும், நம்ம எப்படி நாம ஜெபம் பண்றது, அது எல்லாத்தையும் சொல்லிக் குடுக்குறாரு. ஓகேவா? ஸோ இவரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இவரோட சைத்தன்ய மகாபிரபுவுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கார். விஸ்வரூபான்னு சொல்லிட்டு. அவர் ரெகுலரா இவர் வீட்டுக்கு வருவார். ஓகேவா? ஸோ ரெகுலரா வந்து வீட்டுக்கு வருவாரு. அப்போ வந்து அவருக்கு ரொம்ப இன்வால்வ்மென்ட் ஆயிடுவாரு. பகவத்கீதா படிக்கிறதுலயும் சரி, பாகவதம் படிக்கிறதுலும் சரி, சங்கீர்த்தன யக்ஞம் பண்றதுலயும் அவர் ரொம்ப வந்து இன்வால்வா இருப்பாரு. அதனால வந்து இவர் வந்து சன்னியாசி எடுத்துப்பார். சன்னியாசி எடுத்துப்பாரு. அதனால அவங்க அம்மாக்கு கோவம் இருக்கும், வருத்தம் இருக்கும். அத்வைத ஆச்சார்யா மேல. பட் அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு பிறக்குறாரு. அவர் வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. படிச்சதுனால தானே ஃபர்ஸ்ட் புள்ள வந்து சன்னியாசியா போயிடுச்சு. அதனால இந்த புள்ளையாவது ஸ்கூலுக்கு அனுப்பாம நம்ம கூடயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுப்பாங்க. ஸோ அப்புறம் அவர் வந்து அடம் பிடிச்சு ஸ்கூலுக்கு போவாரு. அது வேற விஷயம். இது மாரி அத்வைத ஆச்சார்ய வீட்ல வருவார். விஸ்வரூபான்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து ஆம். ம். இப்ப வந்து இவரு வந்து அறிகுறிகள பார்க்குறாரு அத்வைத ஆச்சார்யர். என்ன அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கலியுகத்துல வந்து மனிதர்கள் வந்து பக்தி பண்றதில்ல. அப்புறம் அவருடைய ஆயுட்காலம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. ஆ எந்த ஒரு இடத்துல வந்து நேர்மையே இல்லன்னு அப்படின்றது தெரிஞ்சுக்குச்சு. ஸோ அதனால என்ன பண்றாருன்னா, சாலிகிராம சிலைய வடிச்சு பல மாதங்களா வந்து கங்கை தண்ணிய போட்டு, துளசி இலைய சமர்ப்பிச்சு, உலக அமைதிக்கோசம் லோக சுகினோ பவத்துன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த நல்லது நடக்கணுன்றதுக்கோசம் அவர் என்ன பண்றாருன்னா, பூஜை பண்றார். ஓகே. கடவுள்கிட்ட வந்து சொல்றார். இது மாரிலாம் இருக்கு, அறிகுறிகள் இருக்கு. நீங்க வாங்க, உங்களுடைய அவதாரம் தயவு செய்து சீக்கிரம் வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப என்ன ஆகுது, அவர் வந்து சுத்தமா ரொம்ப சத்தமா யாருக்கோசம் பாருங்க, ரொம்ப சத்தமா அழுவார். கடவுள நோக்கி சத்தமா அழுவார். ஓகே. அந்த சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, வைகுந்த லோகத்துல போயிட்டு எக்கோ ஆகுது. எக்கோ ஆகி அப்புறம் அத தாண்டி கோலோகல விருந்தாவன கிருஷ்ணருடைய செவில போய் விழுது. ஓகேவா? கிருஷ்ணா நீங்க வாங்கன்னு. அதுக்கு பிறகு தான் கிருஷ்ணர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா சச்சி மாதாக்கும், ஜெகநாத மிஸ்ரா கூடய வயித்துல வந்து பறக்குறாங்க. ஓகேவா? இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம். அத்வைத ஆச்சார் வந்து ரொம்ப மூத்தவர்.
ஓகேவா? அவர் பிரார்த்தனை பண்றாரு. அதுக்கு பிறகுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வர்றார். ஓகே. ஸோ அஜா அஜஜயோ அத்வைதா ஈஸ்வர அவதாரா கிருஷ்ண அவதாரி கைல ஜெகத் நிஷ்தாரா. ஸோ ஆல் க்ளோரிஸ் டு அத்வைத பிரபு. இன்கார்னேஷன் அவருடைய வேற யாரும் இல்லை, முதற் கடவுளான பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம் தான். இன்கார்னேஷன் ஆஃப் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். அவர் தான் வந்து கிருஷ்ணரை வந்து இந்த பூமிக்கு வர வச்சது சைத்தன்ய மகாபிரபு. மேட் டு டிஸ்டன்ஸ் எதுக்கு? இந்த கலியுகத்துல மக்கள் எல்லாம் வந்து விடுதலை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணவர் அவர் தான். ஓகேங்களா? ஸோ அவருக்கு வந்து 2 மனைவி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கனோதேஷ தீபிகான்ற புக்ல வந்து இருக்கு. அவங்க பேர் வந்து ஸ்ரீ அண்ட் சீதா. அவங்க வேற யாரும் இல்லை, யோகா மாயாவுடைய அம்சங்கள் தான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு விஷயம், அந்த கடவுள் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் 5 ரூபத்துமா வரார். அது என்னென்ன ரூபன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே. கிருஷ்ணா பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபகம் பக்த அவதாரம் பக்தியாக்கியம் நமாமி பக்தா சாதிக்கம். ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச தத்வாமகம், பஞ்சன்னா 5. எப்படி வர்றாரு கிருஷ்ணருன்றது பார்க்கலாம். பக்த ரூபா, பக்த ரூபா கிருஷ்ணரே வந்து அவரே பக்தருடைய ஃபார்ம்ல வர்றாரு. அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு. ஓகே. இங்க அந்த அம்மா குழந்தை வச்சிட்டு இருக்காங்க பாருங்க ஒருத்தங்க, இவங்க வந்து சச்சி மாதா. ஸோ கிருஷ்ணர் வந்து எப்படி வர்றாரு? பக்த ரூபத்துல சாட்சாத் ஒரு பக்தன் ஃபார்ம்ல, டிவோட்டி ஃபார்ம்ல வந்து அவர் எப்படி நமக்கு வந்து கிருஷ்ண பக்தி பண்ணணுன்றதை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. அப்புறம் ஃப்ரீயா கொடுத்தது அவர் வந்து கிருஷ்ண பிரேம. எப்படி அர்ஜுனனுக்கோசம் வந்து பகவத்கீதா கொடுத்தாரு கிருஷ்ணரு, அத்வைத ஆச்சாரியார்னால சைத்தன்ய மகாபிரபு வந்தாரு. அவர் வந்து நமக்கு எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண பிரேம கொடுத்தாரு, கலியுக மந்திரத்தையும் கொடுத்துட்டு போனார். ஓகேங்களா? ஸோ இது ஒண்ணு. அப்புறம் வந்து ஸ்வரூபகம், ஸ்வரூபகம்னா நித்யானந்த பிரபு. ஓகேங்களா? ஸ்வரூபகம். பக்த அவதாரம், யார் பக்த அவதாரம் பார்த்தீங்கன்னா அத்வைத ஆச்சாரியா தான் வந்து பக்த அவதாரம். பக்தாக்கியம் அதாவது ஃபார்ம் வாக்கியம், அதாவது இதுவா வரார், நாம ரூபத்துல வரார். ஓகேங்களா? ஸோ பக்தர்களுக்கு பிரியமாவும் இருக்கார். பக்தா ஆஸ்திகம் சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி 5 ஃபார்ம்ல வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, கிருஷ்ண பிரேமிய வந்து கொடுக்குறார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து மத்தாஜி இந்த ஸ்லைடு படிக்க முடியுமா உங்களால? ஹரே கிருஷ்ணா. இந்த இது பார்த்துட்டு நம்ம புனித யாத்திரைக்கு போறாரு அவங்க அப்பா இறந்த பிறகு. ஓகே. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்து மதன மோகன் விக்கிரகம். ஓகே. ஸோ அப்புறம் வந்து அவர் தோட்டத்துல ஒரு சின்ன பையன் மாதிரி அப்பேர் ஆனதுனால அவருக்கு வந்து கோபால்ன்ற பெயரும் வந்துச்சு. அதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் யாருக்கு கிடைச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அத்வைத ஆச்சாரியா வழிபட்டார். அவர் வந்து சௌபின்ற ஒரு பிராமணனுக்கு கொடுக்குறாரு. ஓகேவா? அவர் வந்து அவர் வந்து யாருக்கு கொடுக்குறாருன்னு சனாதன கோசாமி. ஓகேங்களா? ஸோ அத்வைத ஆச்சாரியால பூஜை செய்யப்பட்ட விக்கிரகம் வந்து கடைசியா வந்து சனாதன கோசாமி வந்து வழிபடுறார். இதுதான் பிக்சர். இந்த பிருந்தாவனத்துல இருக்கிற மதன மோகன் ஆர் மதன கோபால் சொல்லிட்டு சொல்லுவாங்க இவங்களுக்கு. ஸோ ஓகே. ஸோ ஓகே. இது வந்து இந்த போட்டோல பாக்குறது வந்து மாதவேந்திர புரி. ஓகேங்களா? ஸோ Prema, he felt a deep inner joy, so he took care to receive the mantra from him, after which he appeared. He found the world devoid of devotional service to Krishna.
பிகாஸ் த பீப்புள் வேர் engrossed in material affairs. இப்போ வந்து ஜனங்க எல்லாரும் வந்து பௌதிக விஷயத்துல இன்வால்வ் ஆயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவர்கிட்ட இருந்து வந்த நாமத்தால இந்த கலியுகத்துல இருக்க மக்கள் வந்து ரட்சிக்கப்படுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு சைத்த ஆதி லீலையில வந்து இதுக்கெல்லாம் டாக்குமெண்டேஷன் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதிலீலை 3.97 வந்து எவ்ரி ஒன் ஆர் என்கேஜ் இன் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் வெதர் சின்ஃபுல்லி ஆர் விர்ச்சுவஸ்லி நோ ஒன் வாஸ் இன்ட்ரெஸ்டட் இன் த டிரான்சிடென்டல் சர்வீஸ் ஆஃப் த லார்ட் which can give total relief from the repetition of birth and death. இதை தெரியாம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பௌதீக செயல்களே செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால பிறப்பு இறப்பு காலச்சக்கரத்துக்குள்ளேயே இருக்காங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இதுல இருந்து விடுபடலாம். அதுதான் நம்மளுடைய பர்மனன்ட் ப்ராப்ளம் இல்லையா? ஸோ இந்த மக்களுடைய கருணையினால் அவர் என்ன பண்றாரு, அத்வைத ஆச்சாரியர் ரொம்ப கருணையா இருந்தார். felt compassion and began to ponder how he could act for this அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணார். ஸோ இப்ப கிருஷ்ணர் வந்தாருன்னு, இஃப் கிருஷ்ணா வேர் டு அப்பியர் அண்ட் இன்காஷன், அவரே வந்து ப்ரீச் பண்ணலாம். ப்ரீச் டிவோஷன் பை இஸ் பர்சனல் எக்ஸாம்பிள். ஸோ பக்தரா வந்தாரு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த கலியுகத்துல வந்து there is no religion other than chanting the holy name of the Lord. But how in this age will the Lord appear as an incarnation? அப்படின்னு சொல்லிட்டு I shall worship Krishna in a purified state of mind. I shall constantly petition him in his humbleness. நான் எப்படி பண்ணலாம், நான் எப்பவுமே நித்தியமா அனுநித்தியமும் கடவுளை வந்து நாம ஸ்மரணம் பண்ணிட்டே எந்த மாதிரி பாவத்துல அம்புலா. ஓகே, பியூரிஃபைடு ரெண்டு விஷயம் இம்பார்ட்டன்ட். மைண்ட் வந்து பியூரிட்டி இருக்கணும், அப்புறம் வந்து ஆட்டிடியூட் வந்து ஹம்பிள்னஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வில் பி ஃபிட்டிங் ஐ எம் ஏபிள் டு இன்டியூஸ் டு கிருஷ்ணா டு இனாகிரேட் த மூமெண்ட் ஆஃப் சாண்டிங். ஸோ இந்த பாவத்தில் அவர் என்ன பண்றாரு, பிரார்த்தனை பண்றாரு. ஹம்பிளாவும் சரி பியூர் மைண்டடா வந்து பிரார்த்தனை பண்ணி பண்ணி என்ன பண்றாரு, மேலே இருக்கிறவர் வந்து கீழே கூட்டிட்டு வர்றார். while he was thinking about how to appropriate Krishna by worship, the following verse he came to his mind. Sri Krishna, who is very affection towards his devotees, sells himself to a devotee who offers him merely a tulasi and a palm full of water. ஸோ நான் எப்படி கிருஷ்ணரை வந்து வழிபடலாம், எந்த மைண்ட்ல வழிபடலான்னு, யார் ஒருத்தன் வந்து கை நிறைய தண்ணியும் ஒரே ஒரு துளசி இலையும் அன்பா வைக்கிறானோ, வெரி அஃபெக்ஷனேட் டுவர்ட்ஸ் இஸ் டிவோட்டிஸ். கிருஷ்ணர் வந்து தெரியும் அட்ராக்டிவ், பக்தர்களுக்கு வந்து ரொம்ப கருணையானவர். ஸோ அதனால அந்த வழியில வந்து இவர் வழிபடுறார் அத்வைத ஆச்சாரியார். Okay, was not finding any way to repay the debt. He owes to one who offers him a tulasi and water to Lord Krishna thinks there is no wealth in my possession that is equal to tulasi and water. So ஒரு துளசி, ஒரு கை, ஒரு சொம்பு தண்ணி கூட இல்லை, ஒரு கை அளவுக்கு தண்ணீரும் ஒரு துளசியும் வச்சா அதுல வந்து நம்ம அவரை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, இதுக்கு நான் ரீபே பண்ணவே முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? Thus the Lord liquidates the debt by offering himself to the devotees. Considering in this way, Acharya began worshipping the Lord. Thinking of the lotus feet of Sri Krishna, he constantly offered tulasi buds in the water from the Ganges. He appeared to Sri Krishna with loud calls and thus made it possible for Krishna to appear. So சப்தமா ஒருமுக மனசோட கூப்பிட்டாரு. So கிருஷ்ணர் வந்தார். Therefore the principal reason for Sri Chaitanya descent is this appeal by the Advaita Acharya. The Lord, protector of religion, appears by the desire of his devotees. பக்தருடைய இச்சைக்கோசம் அவர் இறங்கி வந்தாருன்றதை இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ பாகவதம் எல்லாம் வந்து விஸ்வரூபாக்கு சொல்லி கொடுத்தாரு அவருடைய அண்ணனுக்கு இல்லையா? அப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட லீலையில வந்து இன்வால்வ் ஆவார். ஓகேவா? இன்வால்வ் ஆவார். ஒரு முறை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சன்னியாசி இந்த இடத்துல மொட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு இல்லையா? அவர் வந்து சன்னியாசி ஆன பிறகு இந்த ஃபார்ம்ல இருக்காரு. அதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து அழகா கூந்தல் இருக்கும், கருப்பா அழகா இருப்பாரு. அந்த சன்னியாசம் எடுத்ததுனால அந்த முடியெல்லாம் ஷேவ் பண்ணிடுறாரு. அப்போ வந்து விருந்துக்கோசம் உங்க வீட்டுக்கு வருவாரு. இவர் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருப்பாரு அத்வைத ஆச்சாரியார். ஓகேவா? அத்வைத ஆச்சாரியார் வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிடுவாரு. அவர் வந்து சொல்வார், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் ஒரு சன்னியாசி, நான் எங்கேயாவது பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும், கொஞ்சமா தான் சாப்பிடணும், நீ என்ன இவ்வளோ வச்சிருக்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்பார். நித்யானந்தர் எப்பவுமே குறும்பானவர் இல்லையா, பலராம அவதாரம், நீ என்ன
எத்தனை நாள் பட்னி இருந்திருக்கும், நீ இவ்வளோ கொஞ்சமே கொஞ்சம் சாப்பாடு தான் வச்சிருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு வம்பு இழுப்பார். உனக்கெல்லாம் சாப்பாடு இல்லைன்னு அப்படி நீ ஒரு அவதூதா, உனக்கெல்லாம் சாப்பாடு இதுவே ஜாஸ்தின்னு அப்படின்னு இவர் சொல்லுவார். ஸோ அப்போ வந்து இவர் கோவமா அந்த பருக்கை எடுத்து இப்படி கையில இருந்து தள்ளுவார். அந்த ஒரு பருக்கை வந்து அத்வைத ஆச்சாரோட உடம்பு மேல விழும். ஓகே, பரிமாறிட்டு இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த பரவச நிலை போயிட்டு குதிச்சு எழறார். குதிச்சு டான்ஸ் பண்றார். அந்த பாவனை அவருக்கு வந்துச்சு. அந்த அவர் சாதம் அவர் டச் பண்ணதுனால. ஓகேங்களா. ஒரு முறை என்ன பண்றாருன்னா, அத்வைத ஆச்சார வேண்முத்துக்கு இம்பர்சனலிசம் போயிட்டு சொல்லி கொடுப்பாரு. ஓகேவா. ஒரு இம்பர்சனலிசத்தை பத்தி சொல்லுவார், கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு. இதை கேட்டுக்கிட்ட சைத்தன்ய மகாபிரபு ஓடி வருவார். ஓடி வந்து அவரை அடிக்கிறதுக்கு வருவார். அவங்க வீட்டுக்கு வருவாரு. அவருக்கு வந்து ரொம்ப வயசாயிருக்கும். ஓகேவா, 75 வயசு. இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சின்ன பையன். அவர் வந்து அடிப்பாரு. அடிப்பாரு. அப்போ வந்து அவங்க அம்மா சீதா தேவி வைஃப் வந்து சீதா மாதா வந்து கத்துவாங்க. அச்சச்சோ, என் புருஷனை வந்து அடிக்கிறாங்க, காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து சந்தோஷத்துல வந்து சிரிச்சிட்டு இருப்பாரு அத்வைதாச்சார். ஏன்னா கடவுள் வந்து தன்னுடைய கையால வந்து தன் மேல கைய வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ கடவுள் என்னை ஓடி பிடிச்சி வந்து துரத்திட்டு இருக்காரு, என்ன அடிக்கிறாருன்னு ஒரு ஆனந்தம் அவருக்கு. ஓகேங்களா. ஸோ இது மாதிரி பக்தர்களுக்கு நடுவில் ஆனந்தம் இப்படிதான் வந்து வச்சுப்பாங்க. இது அப்புறம் எல்லாரும் 5 பேரும் சேர்ந்துட்டு தெரு தெருவா போயிட்டு சங்கீர்த்தன யக்ஞம் பண்ணி கிருஷ்ண விழிப்புணர்வை எடுத்துட்டு வந்தாங்க. ஓகேங்களா. ஸோ ஒரு முறை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்து அத்வைத ஆச்சார்ய மேல கோவம் இருக்கும். இவரால தான் என் பையன், பெரிய பையன் வந்து சன்னியாசி ஆனான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சைத்தன்ய மகாபிரபு சன்னியாசி ஆன பிறகு எல்லாருக்கும் வந்து கிருஷ்ண பிரேம கொடுப்பாங்க. அவங்க அம்மா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து வைஷ்ணவ அபராதம் பண்ணிட்ட, அதனால உனக்கு கொடுக்க முடியாது. என்னடா பண்ணேன்னு அத்வைத ஆச்சார்ய வந்து நீ மனசுக்குள்ள திட்டுறல்ல, அதனால கொடுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. நீ போ அவர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு வாங்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அத்வைதாச்சார் கிட்ட வந்து அந்த அம்மா வருவாங்க. கால்ல விழுறதுக்கு வருவாங்க. "நீ என்னம்மா, கடவுளையே ஈன்றெடுத்த தாய், நீ வந்து என் கால்ல விழலாமான்னு" சொல்லிட்டு அவர் வந்து போயிடுவாரு. ஸோ அவர் வந்து ஏத்துக்க மாட்டார். அது அபராதம் ஆகும்ன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு முறை என்ன ஆகும்னா, ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸ் ஒரு ஆம், சங்கீர்த்தனை எங்கன்னு பண்ணிட்டு இருக்கும்போது, இவர் அந்த பரவச நிலையில போயிட்டு மயங்கி விழுந்துடுவாரு அத்வைத ஆச்சாரியார். ஓகேவா. ஸோ அப்ப வந்து அவங்க அம்மாக்கு சொல்லுவாங்க, "இப்போ போய் நீ இட்டு போயிட்டு அவர் மயக்க நிலையில இருக்காரு. அவருடைய கால் மண்ணை எடுத்துக்கோ. கால் மண்ணை எடுத்து தலை மேல வச்சுக்கோ. அப்போ வந்து அபராதம் போகணும்" அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த அம்மா அது மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அவர் கிருஷ்ண பிரேம கொடுப்பார். ஸோ அத்வைதாச்சாரனால தான் இன்னைக்கு வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்தார். நவதீபால அவதாரம் எடுத்தாரு. அவர் மூலமா தான் வந்து நமக்கு எல்லாருக்கும் வந்து சிம்பிளான ஷோடச நாமம், கலியுக தர்மம் நமக்கு கிடைச்சிச்சு இல்லைங்களா. ஸோ நம்ம எல்லாரும் ஒரு முறை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அனைவருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. ஸோ என் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्ण माताजी. ஸோ அத்வைத ஆச்சாரியர் ஃபாலோ பண்ணதை நம்மளும் ஃபாலோ பண்ணலாம். அவருடைய கருணை வாங்கிக்கலாம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, என் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.